மல்லூர் மாவட்டத்தில் விவசாயி வடிவமைத்த கரும்பு மருதாம்புக்கான உழவு இயந்திரம் மூலம் 7 ஆண்டுகள் வரை அதிக மகசூல் எடுக்க முடியும் என நிரூபித்துள்ளார். மல்லூர் கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார் மருதாம்பு சாகுபடி செய்யவும் கட்டை கரும்பு பராமரிக்கும் வகையில் கலப்பை ஒன்றினை வடிவமைத்துள்ளார். இதன் செயல் விளக்கத்தை அவர் மாவட்ட வேளாண் பொறியியல் அலுவலர்கள் மற்றும் வேளாண் துறை அலுவலர்கள் முன்னிலையில் செய்து காண்பித்தார். டிராக்டரின் உதவியுடன் இயங்கும் இந்த கலப்பை மூலம் சாகுபடி செய்யப்படும் கரும்பு பயிர்கள் தாய் கரும்பை போல் உறுதியாகவும் ஒரே அளவிலும் வளர்வதாக அவர் கூறினார்.